ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அக்கா, அமாவாசைக்கு முன்னே பிறந்த அக்கா கேர்ள் பேபியா இல்லை பாய் பேபியா, அக்கா ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்க, அது மாதிரிலாம் சொல்லிவிட்டு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் நான் ஜஸ்ட் நவ் இப்போ தான் வந்து பார்த்தேன். லைக் ஆல்ரெடி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைம் கிடைச்சப்போ கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 5 days முன்ன வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து அந்த கமெண்ட் வந்து அவங்க பார்ப்பாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். ஸோ தட் லைக் அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து போகும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைக் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு திங் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு மென்டாலிட்டி வந்து இருக்குது. அது என்னன்னா நம்மளுக்கு வந்து ஸோ அமாவாசை நின்று பிறந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா திருடுவாங்கோ, அதிகமாக வந்து பொய் சொல்லுவாங்கோ அப்படியெல்லாம் சொல்லிவிட்டு. ஸோ என்னோட ஒரு கொஷின் என்னென்னா, இன்கேஸ் அமாவாசை நின்று கண்டி பொறுக்கலைனாக்கா திருட மாட்டாங்களா, பொய் சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டான். எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வளர்ப்பு மேலே தான் வந்து டிபெண்ட் இருக்கும், குழந்தை வந்து எப்படி வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஸ்டோரியாகவே சொல்கிறேன். ஒரு பச்சைக்கிளிங்க வந்து இருந்துச்சான். அந்த பச்சைக்கிளியை வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர்கிட்ட வந்து ஐயர்கிட்ட வந்து கொடுத்தாங்களாம். ஸோ இன்னொரு பச்சைக்கிளியை வந்து பார்த்திங்கன்னாக்கா ஸோ பேரட். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு கசாப் காடுக்கிட்ட வந்து கொடுத்தாங்களாம். ஸோ அந்த பச்சைக்கிளி வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடுத்தாரு இல்லையா, அவர் வந்து என்னால் காப்பாற்ற முடியல இந்த பேரட்ஸை, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து காப்பாற்றுங்க, நான் ஒரு நாள் வந்து பார்க்குறேன், என்னால் வந்து எப்போ வந்து அந்த பேரட்டை வந்து என்னால் எப்போ டேக் கேர் பண்ண முடியும் அப்போ வந்து பார்க்குறேன், அப்போ வந்து எனக்கு ரிட்டர்ன் கொடுத்துடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாராம். ஸோ அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பேரட்டுக்கிட்டக்கு வந்து போகிறாராம். அந்த முனிவர்கிட்டக்கு போகிறப்போ அதான் ஒரு பிராமின்கார்கிட்டக்கு போகிறப்போ அவர்கிட்ட வந்து சொல்கிறாராம், வாங்கோ உக்காருங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களா, என்ன வேணும், அது மாதிரி வந்து ஒரு மரியாதையோடு வெல்கம் பண்ணாங்களாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தர்கிட்ட கசாப் காடுக்கிட்ட வந்து கொடுத்த பேரட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா, வாங்கோ என்ன வேணும், சிக்கன் வேணுமா மட்டன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வெறும் அந்த ஒரு மட்டன் சிக்கன் பற்றி தான் பேசினிருந்தாங்களாம். ஸோ இதுலேருந்து என்ன கதை வந்து தெரிஞ்சு, இது வந்து எங்கள் அம்மா சொன்ன ஸ்டோரி தான். ஸோ இது வந்து என்ன தெரிஞ்சிச்சேன்னாக்கா நம்மளோட வளர்ப்பு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வந்து டிபெண்ட் ஆகிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அமாவாசை நின்று பிறந்த குழந்தைங்க வந்து கெட்ட குழந்தை, இல்லை அமாவாசை நின்று பிறந்த குழந்தைங்க வந்து அப்படிலாம் எதுவுமே கிடையாது. இன்னொன்று பார்த்திங்கன்னா அமாவாசை நின்று பிறக்கிற குழந்தைங்க மேக்ஸிமம் கேர்ள் பேபியாக தான் இருக்கும். 90% எங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் நான் சொல்கிறேன். பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா